சிஸ்டத்துக்கு வால் ஜாக்கெட் மூலமாக சிபியூக்கோ இல்லை லேப்டாப்புக்கோ கனெக்ஷன் கொடுத்துருப்பீங்க. அது பார்த்தீங்கன்னா கேட் 6 கேபிள், அதாவது RJ45 கேபிள் சொல்லுவாங்க, இல்லை லேண்ட் கேபிள் சொல்லுவாங்க. அந்த லேண்ட் கேபிள் பார்த்தீங்கன்னா அதை போய் கடைகளில் வந்து பேட்ச் கேபிள் வந்து கடைகளே வாங்குவாங்க. அது கடையில் வாங்கிக்கலாம்னு பிரச்சனை இல்லை. எமர்ஜென்சிக்கு போய் உடனே போய் நம்ம கடையில் வாங்க முடியாது. எப்படி நம்மளே ஜாக் அடித்து RJ45 கேபிள் சிஸ்டத்தில் கனெக்ட் பண்ணுறது, அந்த ஜாக் எப்படி அடிக்கிறது, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். திஸ் இஸ் ரவி. வெல்கம் டு நெட்வொர்க் ரவி யூடியூப் சேனல். இப்போ நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா நம்ம க்ரிம் பண்ணுறதுக்கான தேவையான டூல்ஸு. இது பார்த்திங்கன்னா க்ரிம்மிங் டூல்ஸு. இந்த க்ரிம்மிங் டூல்ஸ் கூட இந்த ஸ்லீவ் ரிமூவரும் உங்கள் கூடயே சேர்த்து வந்துடும். 2 ஜாக்கு தேவைப்படும். இது வந்து பார்த்திங்கன்னா RJ45 கேபிள் சொல்லுவாங்க, இல்லை கேட் 6 கேபிள்னு சொல்லுவாங்க. இது பார்த்திங்கன்னா D-Link பிராண்டு. இப்போ இந்த டூல் மட்டும் இருந்தால் போதும், நம்ம வந்து க்ரிம்மிங் பண்ணிடலாம். இப்போ வாங்க க்ரிம்மிங் எப்படி பண்ணலான்ட்டு நம்ம பார்க்கலாம், சரிங்களா? இந்த ஸ்லீவ் ரிமூவர் பார்த்திங்கன்னா இது வந்து ப்ரெஸ் டைப்பு. உள்ளே பார்த்திங்கன்னா பிளேடு இருக்குது பாருங்கள். இந்த பிளேடு வந்து கட் பண்ணிவிடும். இப்போ நம்ம உள்ளே விட்டுட்டு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு உள்ளே விட்டு லாக் பண்ணிடலாம். லாக் பண்ணிவிட்டு இதில் கையை வச்சிங்க. இதில் கையை வச்சுட்டு ஒரு சுற்று, அவ்வளோதான். ஒரு சுற்று சுற்றிட்டு விட்டுறணும். நீங்கள் 2 சுற்று சுற்றுனீங்கன்னா உள்ளே இருக்க கேபிளும் கட் ஆகிடும், அவ்வளோ வேஸ்ட் ஆகிடும் கேபிள். அப்படியே ரிமூவ் பண்ணிட வேண்டியதுதான், அவ்வளோதான். ஸ்ட்ரைட் கேபிள் தான் கனெக்ட் பண்ண போகிறோம். இதில் பார்த்திங்கன்னா இது வந்து இந்த நூல் பார்த்திங்கன்னா இந்த ஒயரை வந்து ஸ்லீவ் வந்து ரிமூவ் பண்ணுறதுக்கு மேனுவலாக கையால் வச்சு இழுத்திங்கன்னா ரிமூவ் பண்ணுறதுக்கு நம்ம அது தேவைப்படாது. இப்போ இந்த ஸ்லீவையும் இதுவும் நம்ம இப்போ கட் பண்ணிட போகிறோம். க்ரிம்மிங் டூல்லே பார்த்தீங்கன்னா பாருங்கள், பிளேடு கட் பண்ணுறதுக்கு டூல் இதிலே வச்சுருக்காங்க. ஒயரை மடக்கி விட்டு கரெக்டாக இந்த ஒயரில் படாமல் கரெக்டாக நம்ம வந்து கட் பண்ணிக்கிறோம். அவ்வளோதான், கட் பண்ணியாச்சு. என்ன பண்ண போகிறோம், ஸ்ட்ரைட்னிங் பண்ண போகிறோம். எல்லாமே வந்து 2 பேராக இருக்கும். நம்ம எல்லாமே ஸ்ட்ரைட்னிங் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் வந்து எடுத்து விட்டுக்கலாம். ஸ்ட்ரைட்னிங் பண்ணிக்கலாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒயர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெண்டாகி இருக்கும். நம்ம இது வந்து ரொம்ப நல்லா ஸ்ட்ரைட்டாக இருக்கணும். அதுக்கு என்ன பண்ணுங்கள், நம்ம இங்கே டூல்ஸ் இருக்குல்ல, இந்த டூல்ஸ்னு இல்லை, நீங்கள் எந்த டூல்ஸ் வேணால் எடுத்துக்கலாம். இதில் வச்சுக்கிட்டு நல்லா அழுத்தி பிடிச்சிக்கிட்டு இழுத்திங்கன்னா போதும். ஒயர் வந்து நல்லா ஸ்ட்ரைட் ஆகிடுச்சு பாருங்கள். இதுமாதிரி எல்லா ஒயரும் நம்ம ஸ்ட்ரைட் பண்ணிக்கணும். ஒயர் ஸ்ட்ரைட்டிங் பண்ணியாச்சு. ஸோ ஃபஸ்ட்டு என்ன பண்ணுங்கள், இப்படி கேபிளை இப்படி வச்சிங்க கையில். ஸோ கேபிளை எடுத்துங்க. நம்ம ஸ்ட்ரைட் கேபிள்னாவே பார்த்திங்கன்னா ஒரு சில கலர் கோடிங் இருக்குது. அந்த கோடிங் வச்சு தான் வந்து கேபிளிங் க்ரிம்மிங் பண்ணணும். நான் உங்களுக்கு கோடிங் எப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டைலில் டயக்ராம் போடுறேன், நீங்கள் அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. ஃபஸ்ட்டு நான் ஆரஞ்சு ஒயிட் எடுத்துக்கிட்டேன், அடுத்தது வந்து ஆரஞ்சு எடுத்துக்கிட்டேன், க்ரீன் ஒயிட்டு, ப்ளூ ஒயிட்டு, க்ரீனு, ப்ரௌன் ஒயிட்டு, ப்ரௌனு. இதுதான் ஸ்ட்ரைட் கேபிளில் இந்த கலர் கோடிங் தான் இருக்கும். இந்த கலர் கோடிங்கை வந்து வச்சுட்டு இந்த ஸ்லீவ் கட் பண்ணியிருக்கோம்ல, ஸ்லீவ் கட் பண்ணுறது வந்து ஒரு சில டிஸ்டன்ஸ், அதாவது அதுக்கு நேரம் ஸ்ட்ரைட்டாக கையை வச்சுக்கிட்டு க்ரிம்மிங் டூலில் கொடுத்துட்டு இந்த ஒயரை வந்து சரிசமமாக வந்து கேபிளை கட் பண்ணிக்க போகிறோம். உள்ளே இருக்கிறது கேபிளை பாருங்கள். க்ரிம்மிங் டூலில் வச்சுட்டு கட் பண்ணிங்கன்னா ஓகே. கட் பண்ணிங்கன்னா இப்படி தான் இருக்கும் உங்களுக்கு. இப்போ என்ன பண்ணுங்கள், அடுத்ததாக இதை வந்து கோடிங்கை மாற்றக்கூடாது. கையை அப்படியே வச்சிங்க. கையை அப்படியே வச்சிங்கன்னா கோடிங் வந்து மாறாது. ஜாக் எடுத்துங்க. இந்த ஜாக் எடுத்துகிட்டு பின்பக்கம், இது பார்த்திங்கன்னா கிளிப்பு இந்த பக்கம் இருக்குது, அப்படியே பின்பக்கம் எடுத்துக்கிட்டு அப்படியே உள்ளே விட்டுற வேண்டியதான். உள்ளே போயிடுச்சுன்னா உங்களுக்கு வந்து ஒயர் வந்து மாறாது, கோடிங் வந்து அப்படியே இருக்கும், மாறாது. உள்ளே விட்டுட்டு ப்ரெஸ் பண்ணணும். இதில் பார்த்திங்கன்னா இந்த ஸ்லீவ் இருக்குது பாருங்கள். இந்த ஸ்லீவ் வந்து இது வரைக்கும் போகணும். இது வரைக்கும் போய் லாக் ஆகணும். அந்த அளவுக்கு உள்ளே வந்து ப்ரெஸ் பண்ணணும். அவ்வளோதான் பாருங்கள். ஸ்லீவ் பார்த்திங்கன்னா நல்லா இது வரைக்கும் இறங்கிடுச்சு. உங்களுக்கு ஸ்லீவ் வந்து உள்ளே ப்ரெஸ் பண்ணதுன்னா ஒயர் வந்து அந்த கேபிள் இருக்கிற கேபிள் வந்து அந்த அளவுக்கு ஒரு இப்போ எனக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே வந்துடுச்சு. நான் கொஞ்சம் கட் பண்ணிக்கிட்டேன். முன்னாடி கட் பண்ணிவிட்டு கரெக்டாக உள்ளே ஏற்றிங்க. உள்ளே ஏற்றிட்டு என்ன பண்ணுறேன்னா க்ரிம்மிங் டூலு, அதாவது பார்த்திங்கன்னா இந்த பக்கம் இருக்குது பாருங்கள்,
அது வந்து பார்த்திங்கன்னா பேக் சைடு இருக்கணும். இப்போ என்ன பண்ண போகிறேன், இது வந்து உள்ளே விட்டுரும். கிரிமிங் டூலில் உள்ளே கிளிக் ப்ரெஸ் பண்ணதாக உள்ளே விட்றோம். உள்ளே விட்டுட்டிங்கன்னா இப்படி தான் இருக்கும். பாருங்கள் போகுதா, ப்ரெஸ் பண்ணால் இப்படி தான் உள்ளே போகும். இதை வச்சுக்கிட்டு ஜஸ்ட்டு ஒரு ப்ரெஸ்ஸு, அவ்வளோதான். வேணால் இன்னொரு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா லூஸாக வந்துடும். இதுலேருந்து தெரிஞ்சிடும் கிரிம் ஆயிருக்கா இல்லைன்னு நமக்கு தெரிஞ்சிடும். இப்போ உள்ளே விட்டு எடுத்துட வேண்டியதான். இப்போ பார்த்திங்கன்னா நான் நல்லா கிரிம் ஆகிருக்கு பாருங்கள். நீங்கள் பிடிச்சி ஈத்தாலும் வராது, ஏன்னா நல்லா ஸ்ட்ராங்காக வந்து கிரிம் ஆகிடுச்சு. அந்த சைடும் இதே மாதிரியே கிரிம் பண்ணிக்கிறோம். பார்த்திங்கன்னா 2 சைடுமே நான் வந்து கிரிம் பண்ணியாச்சு. ஸோ அவ்வளோதான். இந்த மெத்தடில் தான் நம்ம கிரிமிங் பண்ணோம். உங்களுக்கு கிரிம் பண்ணுறது செக் பண்ணணும்ல, கிரிம் பண்ணுறது ஒர்க் ஆகுதா என்னென்னு செக் பண்ணணும்ல. அதனால் இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, இது எடுத்து போய்ட்டு லேப்டாப்பில் கனெக்ட் பண்ண போகிறோம். நீங்கள் வந்து லேன் டெஸ்டர் மூலமாகவும் செக் பண்ணிக்கலாம். லேன் டெஸ்டர் இப்போக்கி என்கிட்ட இல்லை. நம்ம வேறு வீடியோவில் ஸ்டெல்லில் எப்படி ஒயரை செக் பண்ணுறதுன்னு நான் நெக்ஸ்ட் வீடியோவில் இப்போ பார்க்கலாம். இப்போ லேப்டாப்பில் நான் 2 லேப்டாப்லேயே கனெக்ஷன் கொடுத்து அது வந்து ஐபியை லோக்கல் ஐபி செட் பண்ணி ஐபியை பிங் பண்ணி காட்டுறேன். ஐபி பிங் ஆகிடுச்சுன்னா கேபிள் வந்து கரெக்டாக ஒர்க் ஆகுதுன்னு அர்த்தம். பிங்க் ஆகலைன்னா சம்திங் மிஸ்டேக் இருக்குன்னு அர்த்தம். மேக்ஸிமம் மிஸ்டேக் ஆகாது. நீங்கள் இந்த பார்த்தீங்கன்னா இந்த வீடு ஜாக்குள்ளே விட்றப்பே எந்த கோடிங்கும் உங்களுக்கு மாறாது. ஸோ நீங்கள் கோடிங் மட்டும் தெரிஞ்சிட்டால் போதும். இப்படி தான் வந்து ஜாக் அடிக்கணும். இப்போ வாங்க நம்ம சிஸ்டத்தில் போய்ட்டு இந்த கேபிள் ஒர்க் ஆகுதா என்னென்னு டெஸ்ட் பண்ணிவிடும். ஏன்னா சில பேர் கேட்பாங்க, கரெக்டாக ஜாக் அடிச்சிருக்கியா, அந்த கேபிள் ஒர்க் ஆகுமா சில பேர் கேட்பாங்க. இப்போ சிஸ்டத்தில் கனெக்ட் பண்ணி உங்களுக்கு ஒர்க் பண்ணி காட்டுறேன். சரிங்களா, வாங்க இப்போ சிஸ்டத்துக்கு போவோம். இப்போ 2 லேப்டாப் வச்சுருக்கேன் நான். இந்த 2 லேப்டாப்பில் பார்த்தீங்கன்னா நான் RJ45 கேபிளை கனெக்ட் பண்ண போகிறேன். இதில் பார்த்தீங்கன்னா இந்த லேப்டாப்பில் இது வந்து கன்வெர்ட்ரு, இது வந்து லேன் போர்ட்டு கிடையாது இந்த லேப்டாப்பில். அதனால் இது கன்வெர்ட்ரு வச்சுருக்கோம். USB to லேன் கன்வெர்ட்ரு இதை கொடுத்து இதில் கனெக்ட் பண்ணிக்கிறேன். இதில் கனெக்ட் பண்ணியாச்சு. அடுத்து என்ன போகிறேன், இந்த பிளாக் கலர் லேப்டாப்பில் இன்னொரு 2 RJ45 கேபிள் இதில் கனெக்ட் பண்ண போகிறோம். ஸோ இன்னொரு ரெண்டில் கனெக்ட் பண்ணியாச்சு. இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, நம்ம வந்து ஐபி போட்டு பிங் பண்ணி பார்க்க போகிறோம். இப்போ இந்த லேப்டாப்பில் பார்ப்போம் இருங்க. பாருங்கள் லேன் வந்து கனெக்ட் ஆகிடுச்சு. இந்த லேப்டாப்பில் லேன் கனெக்ட் ஆகிருக்கு, சிம்பிள் காட்டுது பாருங்கள். அப்படியே இந்த லேப்டாப் வரும். இந்த லேப்டாப்பையும் லேன் கனெக்ட் ஆகிருக்கு. ஸோ இப்போ லேன் ஒர்க் ஆகுதான் செக் பண்ணதுக்காக நம்ம ஐபி செட் பண்ணி இதில் வந்து பார்த்திங்கன்னா பிங் பண்ணி பார்க்க போகிறேன். ஐபியை பிங் பண்ணதுக்காக நான் வந்து ஐபி செட் பண்ணிக்கிறேன். நெட்வொர்க் ஷேரிங்கில் போய்ட்டு ஐபி அட்ரஸை போட்டு Ethernet 4ன்னு சொல்லி கனெக்ட் ஆகிருக்கு பாருங்கள். அது ரைட் சைடில் இருக்கிற ஒயிட் கலர் லேப்டாப்பில் பார்த்திங்கன்னா நான் 145ங்கிற ஐபி வந்து லோக்கல் ஐபி அசைன் பண்ணியிருக்கேன். இப்போ அந்த லேப்டாப்பில் என்ன பண்ண போகிறேன்னா, லெஃப்ட் சைடில் இருக்கிற பிளாக் கலர் லேப்டாப்பில் 145 ஐபி பிங் பண்ண போகிறேன். பிங்க் ஆகிடுச்சுன்னா பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகுதுன்னு அர்த்தம். இப்போ வாங்க அதை பார்க்கலாம். எனக்கு கமாண்ட் ப்ராம்ப்ட் போகிறேன். இந்த கம்ப்யூட்டரில் கமாண்ட் ப்ராம்ப்ட் போய்ட்டு பிங் பண்ண போகிறோம். பிங் 192.168.3.145 இதுதான் அந்த சிஸ்டரோட ஐபி. நான் கண்டினியூஸ் பிங்குக்காக ஐஃபோன் போட்டு டீ கொடுத்துக்கிறேன். கண்டினியூஸாக பிங்க் ஆகும். என்ட்ரி கொடுத்தோம்னா ஐபி பிங்க் ஆகுது பாருங்கள். இப்போ வந்து லேனு கரெக்டாக கனெக்ட் ஆகிருக்கு. ஐபி பிங்க் ஆகுது. அவ்வளோதான். இந்த மெத்தடில் வந்து நீங்கள் வந்து லேன் RJ45 கேபிள் மூலமாக லேன் வந்து வீட்லேயே வந்து ஜாக் அடித்து யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே நண்பா, இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நான் நம்புகிறேன். RJ45 கேபிள் கிரிமிங் பண்ணுறது வெரி ஈஸி. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு தெரியப்படுத்தினா ஷேர் பண்ணி தெரியப்படுத்திங்க. நம்ம இதே போல் ஒரு நெட்வொர்க் வீடியோஸ் ஏதாவது தேவைப்பட்டதுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பற்றி ஏதாவது கமெண்ட்ஸ் தெரிவிக்கிறதா இருந்தால் கமெண்ட்ஸை தெரிவிங்க. அதுக்கு நான் பதில் சொல்கிறேன். நம்ம அடுத்த வீடியோக்களை பார்க்கலாம். தேங்க்யூ, பாய்.